ஹலோ மக்களே, நான் உங்கள் ஆர்ஜே கண்ணாடி. கண்ணாடியோட வேலை எப்போவுமே என்னது, அதுக்கு முன்னாடி இருக்கிறவங்களையோ இல்லை இருக்கிற பொருளையோ வந்துட்டு அப்படியே பிரதிபலித்து காமிக்கிறது தான் அந்த கண்ணாடியோட வேலை. ஆனால் என்னோட வேலை அது கிடையாது. நீங்கள் எப்படி இருந்தாலுமே வந்துட்டு நல்லதை மட்டும் காட்டும், நல்லதை மட்டும் பேசும், நல்லதை மட்டும் பரப்பும் கண்ணாடியாக நான் இருக்க போகிறேன். ஸோ வந்துட்டு இனிமே நான் ஏதோ ஒரு தலைப்பில் கவிதை எடுத்துகிட்டு அதுக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது சுவாரஸ்யமான விஷயங்கள், அறிந்ததும் அறியாததும் தெரிந்ததும் தெரியக்கூடாததும் தெரிய வைக்க போகும் சில விஷயங்களை உங்கள் கூட ஷேர் பண்ண வருவேன். ஸோ இன்றைய தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பட்டாம்பூச்சி ரே ரே கண்டுபிடியார பட்டாம்பூச்சி தான். ஸோ பட்டாம்பூச்சி பற்றிய கவிதை இன்னைக்கு பார்ப்போம் வாங்க. வலுவிழுந்த புழுவாய் பிறந்தாலும் இழிவாக தன் பிறப்பினை எண்ணி அழிந்து போகாமல் தெளிவாக காத்திருந்து வாழ்வின் அர்த்தம் புரிந்து உலகையே கவர்ந்த பேரழகியே, கண்ணிருக்கும் அனைவரையும் உன் அழகால் கண் சிமிட்ட மறக்க வைப்பதையே உன் முழு நேர தொழிலாக கொண்டாயோ? லஞ்சம் வாங்கும் பழக்கம் படைக்கும் அவனுக்கும் இருந்ததோ என்னவோ? எவ்வளவு வாங்கி கொண்டு உன்னை இவ்வளவு அழகாக படைத்து விட்டான்? கண்ணாடியும் கண்மையும் இல்லாமலே உன்னை நீயே அழகாக்கி கொள்ளும் கலையால் இங்கு உன் மீது பொறாமை கொண்டோர் ஏராளம். அழகாயிருந்தாலும் ஆணவம் ஏதும் கொண்டு உயர உயர பட்டம் போல் பறக்காமல் எளிமையாய் பட்டாம்பூச்சியாகவே பறந்து வாழும் பழக்கம் மனிதனுக்கு என்றுதான் வருமோ? இதுவரை உங்களுக்குள் உலக அழகி யாரென்று போட்டி யாரும் நடத்தவில்லை. அனைவரும் வந்தால் நேரம் பத்தாதென்று அவர்களுக்கும் தெரிந்ததோ என்னவோ? மணக்காத பூவும் மலராத மலரும் கூட அழகின் வரிசையில் இடம் பெற்று விடுகிறது நீ ஒரு முறை அமர்ந்த பிறகு. இனி பறக்கும் போதெல்லாம் மனிதர்களையும் முரசிச்சல். எங்கள் வாழ்வும் வண்ணமயமாகட்டும் என் இனிய வண்ணத்து பூச்சியே, பட்டாம்பூச்சியே. பூச்சி பற்றின கவிதை முடிஞ்சது. இனி பட்டாம்பூச்சி பற்றின சில தகவல்கள் நான் சேகரிச்சிருக்கேன், அதை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஸோ இப்படி நம்ம பட்டாம்பூச்சி பார்க்குறப்போ நமக்கு முதல்ல ஞாபகம் வருது பூக்கள் தான். ஏன்னா பூக்கள் எங்கெல்லாம் நிறைய இருக்கோ அங்கெல்லாம் பட்டாம்பூச்சி பறந்து வரும் இல்லையா? ஸோ அப்படி நம்ம பார்த்துட்டு இருக்கிறப்போ நம்மள ஒருத்தர் பட்டாம்பூச்சி முதல்ல வந்ததா இல்லை பூக்கள் முதல்ல வந்ததா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆராய்ஞ்சிருக்காங்க. அப்படி ஆராயிறப்போ பட்டாம்பூச்சி தான் முதல்ல வந்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா 200 மில்லியன் இயர்ஸ் அகோவே பட்டாம்பூச்சி வந்ததாமா. ஆனால் 130 மில்லியன் அகோ அப்படி தான் ஃப்ளவர்ஸ்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க. அடுத்தது த லார்ஜஸ்ட் பட்டர்ஃப்ளை, அதாவது த லார்ஜஸ்ட் பட்டர்ஃப்ளை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குவீன் அலெக்சாண்ட்ரா. அதுதான் லார்ஜஸ்ட் பட்டர்ஃப்ளை. அதோட விங் சைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 25 to 30 சென்டிமீட்டர். அதாவது நம்ம சின்ன வயசுலலாம் அடி வாங்குவோம் இல்லையா ஸ்கேலில், அந்த சைஸில் இருக்குமாமா. ஸோ த ஸ்மாலஸ்ட் பட்டர்ஃப்ளை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் பிக்மி ப்ளூ. அந்த பட்டர்ஃப்ளை தான் ரொம்ப குட்டியாக இருக்குமாமா. அதோட விங் சைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1.3 சென்டிமீட்டர். அதாவது நம்மளோட கட்டை விரல் இருக்கும் இல்லையா, அதோட நகம் அதோட சின்ன சைஸாகவும் இருக்கும், அதே சைஸாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்தது த மோஸ்ட் பாய்சனஸ் பட்டர்ஃப்ளை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்டி மேட்சர் ஸ்வாலோ டெயில். இது இதோட பாய்சன் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 பூனையை கொல்லக்கூடிய சக்தி அதுக்குள்ளே இருக்கிற பாய்சனுக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மனுஷங்க பார்க்கக்கூடிய கலர்ஸே நிறைய இருக்குது இல்லையா? ஆனால் நம்மளை விட பட்டர்ஃப்ளைஸ்க்கு நிறைய கலர்ஸ் பார்க்கக்கூடிய சக்தி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது கடைசியாக என்ன அப்படின்னா நான் படிக்கிறப்பே கொஞ்சம் சிரிப்பாகவே இருந்தது. என்னதுன்னா நம்ம மனுஷங்க ஜலதோஷம் கோல்டு அப்படின்னாலே ரெஸ்ட் எடுப்போம், ரொம்ப முடியாது பேச முடியாது அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருப்போம் இல்லையா? அதே மாதிரி இந்த பட்டர்ஃப்ளைஸும் கோல்டு வந்துச்சு அப்படின்னா அது பறக்கவே பறக்காதாம ரெஸ்ட் எடுத்துக்குமாமா. ஸோ இதோட சுவாரஸ்யமான தகவல்களும் கவிதையும் முடிஞ்சுது. ஸோ இதே மாதிரி டெய்லியும் இந்த கண்ணாடியை பார்க்க வந்துருங்க. அழகாக இருக்கேனா இல்லையா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு தான் போயிடுங்களேன். ஸோ நன்றி, டாட்டா, பாய்.